அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கிறிஸ்பியான கோபி 65 எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது கூடயே கட் பண்ணி வச்சுருந்த 150 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவரை சேர்த்துக்கரலாம். இந்த ரெசிபிக்கு காலிஃப்ளவரை நம்ம முழுசாக வேக வச்சு எடுக்க போகிறதில்ல. அதனால் பாதி அளவு வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறமா இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கரலாம். இப்போது இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கரலாம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கரலாம். இது கூடயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கரலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சிவப்பு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கரலாம். இது கூட ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கரலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 3லிருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கரலாம். இப்போது பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலாவோட காலிஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை பொரிச்சிடலாம். பேனில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கரலாம். ஒரு ஈஸியான கோபி 65 ஃப்ரை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் பாய்.